ஃபேமஸான ஒரு ஸ்பெஷல் ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் அதை அன்பாக்ஸ் பண்ணி என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, இந்த பாக்ஸ் பெருசாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கட்டிங் மேட் ஆர்டர் பண்ணியிருக்கோம். கட்டிங் மேட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா A1, மற்ற சைஸும் இருக்குது. லைக் A4, A3 அந்த மாதிரி சைஸஸ் இருக்குது. நாங்கள் வாங்குறது இதில் பெரிய சைஸ் A1. ஓகே, கொஞ்சம் பாக்ஸ் வெயிட்டாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்லாவே பேக் பண்ணியிருக்காங்க. வெயிட்டாக இருக்கிறனால ஈஸியாக வெளியே வர மாட்டேங்குது. ஓகே, மேட்ல பார்த்தீங்கன்னா சில டிஸ்கிளைமர்லாம் போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா do not bend அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த மேட் நான் பெண்ட் பண்ணக்கூடாது.